காலை வணக்கம் நண்பர்களே. மாயா இன்று புதிய சாகசத்துக்காக ஆவலாக இருந்தாள். அவளுடன் சேர்ந்த பட்டி பூனையும் சுறுசுறுப்பான ட்வீபோ பறவையும் இன்று ஒரு புதிய சாகசத்துக்கு தயாராக இருந்தார்கள். இன்று என்ன அதிசயம் நம்மை காத்திருக்கிறதோ என மாயாவின் கண்கள் ஜொலித்தன. திடீரென நிலத்தில் ஒளிரும் நீல இறகுகள். அவை யாருடையவை? ஏன் இங்கே விழுந்துள்ளன? பட்டி ஆர்வமாக மனம் பிடித்தது. ட்வீபோ மகிழ்ச்சியுடன் சிட்டுக்குரல், இது ஒரு ரகசிய பாதை போல் இருக்கே, போய் பார்ப்போமா? மாயாவும் புன்னகையுடன் தலையசைத்தாள். அவர்கள் நுழைந்த கிசுகிசுக்கும் காடு அதிசயங்களால் நிறைந்தது. இலைகள் பாடுவதைப் போலவும் காற்று கதைகள் சொல்வது போலவும் இருந்தது. பட்டி தைரியமாக முன்னடந்தது. ட்வீபோ, கவலைப்படாதே மாயா, உன்னோடுதான் நான் இருக்கேன் என்று உற்சாகம் கொடுத்தது. ஒரு இனிய அலை பெயர்ந்த சத்தம் மாயாவின் காதில் விழுந்தது. கிளையில் அமர்ந்திருந்த குட்டி நிற பறவை அழுகையோட நடுங்கிக் கொண்டிருந்தது. கண்ணே, என்னாச்சு? நீ ஏன் தனியாக இருக்கிறாய் என்று மாயா அன்போடு கேட்டாள். நான் வழி தவறிட்டேன், என் குடும்பம் எங்கே என தெரியல என்று குட்டி பறவை நொந்து கொண்டது. மாயா மெதுவாக அதன் இறகை தேட்டினாள். பரவாயில்லை, நாங்க இருக்கோம் இல்லையா, உன்னை உன் வீட்டுக்கே அழைத்து செல்வோம் என்றாள். பட்டியும் ட்வீபோவும் வீரமாக தலையசைத்தனர். அவர்கள் வந்த பாலம் பழமையானது. கால் வைத்ததுமே குலும் குலும் என்று சினுங்கியது. மாயா தைரியமாக, அஞ்சாமல் மெதுவாக நடந்தால் போதும் என்றாள். பட்வர்களின் பயணம் இறுதியில் ஒரு உயரமான மரத்தை அடைந்தது. அது முழுவதும் நீல பறவைகளின் இனிய பாடல்களால் மிளிர்ந்தது. குட்டி பறவை மகிழ்ச்சியுடன் கூவி, அம்மா, அப்பா, நான் இங்கே என்றதும் அந்த மரமே மகிழ்ச்சியில் ஆடுவதை போல இருந்தது. நன்றி தங்கமே என்று அவர்கள் மாயாவுக்கு நன்றியுணர்வுடன் சொன்னார்கள். மாயாவின் உள்ளம் ஒரு இனிய வட்டத்தால் நிரம்பியது. பிறருக்கு உதவுவதில் கிடைக்கும் மகிழ்ச்சியை எதுவும் மிஞ்சாது. காட்டின் எல்லா உயிரினங்களும் சேர்ந்து ஒரு சிறிய கொண்டாட்டமே நடத்தின. பறவைகள் இசைப்பாட, பட்டி தன் வாழையாட்டி நடனமாட, ட்வீபோ வானத்தில் சுற்றி பறந்தது. மாயா கை தட்டி சிரித்தாள். நட்பின் சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. மாலை சூரியன் தங்க நிறத்தில் வானத்தை பூசிக்கொண்டிருந்தது. மாயா, பட்டி, ட்வீபோ மூவரும் திரும்ப போகும் பாதையில் அமைதியாக நடந்தார்கள். இன்று நம்மால் ஒரு சிறு உயிரின் வாழ்க்கை மாறிச்சே. நண்பர்களுடன் செய்யும் நல்ல செயல்களே வாழ்க்கையின் அழகான சாகசங்கள்.